நுரையீரலை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். நுரையீரல் பலம், அதனோட முக்கியம் என்ன அப்படின்றத பற்றி தாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உடம்புல நுரையீரல்ன்ற ஒரு பகுதி மிக மிக முக்கியமான பகுதி. அந்த நுரையீரலில் என்னென்ன வேலைகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய உடம்பில் உள்ள ரத்தம் பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடோட உள்ளே போயிட்டு நுரையீரலுக்கு உள்ளே போயிட்டு நுரையீரலில் தான் ஆக்சிஜன் சப்ளை எடுத்துகிட்டு நம்மளுடைய ஹார்ட்டுக்கு வருவாங்க. ஹார்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அயோட்டான்னு ஒரு மகா தமனின்றது வழியாக நம்ம உடம்புக்கு எல்லா உறுப்புகளுக்கும் அந்த ரத்தம் அதுக்கப்புறம் பாயுங்க. மிக முக்கியமான வேலைன்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட நுரையீரல் வேலை நம்மளுடைய ரத்தத்துக்கு கார்பன் டை ஆக்சைடை நீக்கிட்டு ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கணும். ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து நம்ம உடம்பு முழுக்க நம்ம எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோம் அப்படின்றதுக்கு காரணமே இந்த நுரையீரலுங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், சளி தொந்தரவு,